ஹாய்ங்க, உங்கள் எல்லாரோட மோஸ்ட் ஃபேவரட்டான ஹாட் ட்ராப் பேங்கிள்ஸ் நம்ம லாராஸ் ஃபேஷன்ஸில் திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. இந்த ஹாட் ட்ராப் பேங்கிள்ஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு டிசைனும் சரி, குவாலிட்டியும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் ஒரு சில கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு கிடைக்காம இருந்தது இல்லைங்களா? ஸோ அது எல்லாமே இப்போ நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நியூ கலர் ஆப்ஷன்ஸும் ஆட் பண்ணியிருக்கோங்க. இதில் உங்களுக்கு கோல்டு அண்ட் தென் மல்டி கலர்ஸ்லாம் ரொம்ப டிமாண்டாக இருந்தது. அது எல்லாமே நம்ம திரும்ப கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பிளாக் கலர் ஹாட் ட்ராப் பேங்கிள்ஸும் இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த ஹாட் ட்ராப் பேங்கிள்ஸ் எல்லாமே 1 டசன் ஜஸ்ட் 190 rupees மட்டும்தாங்க. இந்த தீபாவளி அண்ட் நவராத்திரிக்கு கண்டிப்பாக உங்களோட கிளாஸ் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸில் இந்த பேங்கிள் ஆட் ஆன் ஆச்சுன்னா கண்டிப்பாக பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. இந்த பேங்கிள்ஸ் 2.2லேருந்து 2.8 சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ்